கற்றது கைமண் அளவு கல்லாதது உலகளவு என்ற ஔவையாறு மாக்கிருக்கேனங்க. ஆண்ட்ரூஸ் டெக் தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிற வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரை பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூட பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். நண்பர்களே, இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு வாட்டர் ஹீட்டர் இருந்தால் அந்த வாட்டர் ஹீட்டரில் என்னென்ன முக்கியமான ஸ்பேர் பார்ட்ஸ் இருக்கும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஸோ இது ஒரு வாட்டர் ஹீட்டர் பார்க்குறீங்க. அந்த வாட்டர் ஹீட்டரில் என்னென்ன ஸ்பேர் பார்ட்ஸ் இருக்குதுங்கிறத இப்போ ஒன் பை ஒன்னாக உங்களுக்கு சொல்கிறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஒரு வாட்டர் ஹீட்டர் இருந்தால் மெயினாக 4 பார்ட்ஸ் முக்கியம். ஹீட்டிங் எலமெண்ட், வயரிங் ஹார்னஸ், தெர்மல் கட் அவுட், தெர்மோஸ்டாட். அது இல்லாமல் பவர் கார்டு, இது எல்லாமே தேவைப்படும். இப்போது நம்ம போகலாம் வீடியோவுக்கு. இப்போ நீங்கள் பார்க்குற வாட்டர் ஹீட்டரில் ஃபஸ்ட்டு நீங்கள் பார்க்குறது ஒரு பவர் கார்டு ஃபஸ்ட்டு எதில் கனெக்ட் ஆகும் அப்படின்னா, அது பவர் கார்டு. இப்போ காட்டுற பவர் கார்டு அது தெர்மல் கட் அவுட்டுங்கிற கூட தான் கனெக்ட் ஆகும். இப்போ பார்க்குறீங்க பாருங்கள், அந்த பிளாக் கலரில் இருக்கிறது தெர்மல் கட் அவுட். ஃபஸ்ட்டு அதில் கனெக்ட் ஆகும். அங்கே இருந்து தான் நம்மளுக்கு இது தெர்மோஸ்டாட்டுக்கு சப்ளை வரும். அது இல்லாமல் தெர்மோஸ்டாட்டில் 2 லைட் இருக்கும். ஒரு க்ரீன் லைட்டு, ஒரு ரெட் லைட்டு. அதுக்கப்புறம் தெர்மோஸ்டாட்டில் ஹீட்டிங் எலமெண்ட்டில் 2 வயர் கனெக்ட் ஆகும். இது இவ்வளோ தாங்க. இந்த 4 தான் முக்கியமான ஸ்பேர் பார்ட்ஸ். பாய் ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம்.